Dr. Brinda. I am the Director of Academics and Research in VLB Janaki Ammal College of Arts and Science. இந்த கல்லூரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈவெண்ட்ஸ் வந்து சமூக சார்ந்த ஈவெண்ட்ஸ், கம்யூனிட்டி பேஸ்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஆராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்கு இங்கே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நானே வந்து DRDOவில் இப்போ டாக்டர் கதிர்வேல் சார் இப்போ இங்கே வந்திருக்காருன்னா அவர் மூலியமாகவே எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒரு 80 lakhsக்கு சேங்ஷன் ஆகிருக்கு. அது சார் சொன்ன மாதிரி அந்த டாக்ஸினை ஐசோலேட் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணி ஏரில், சாயிலில், வாட்டரில் ஐடென்டிஃபை பண்ணி அது எந்த அளவுக்கு வந்து அதை டிடெக்ட் பண்ணி மெஷின் வச்சு டிடெக்ட் பண்ணி நேனோ வச்சு டிடெக்ட் பண்ணி அதை வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பயன்படுற மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். சொல்லுங்கள் சார். லேட்டஸ்ட் டெக்னாலஜி அது எஸ்பெஷலி நிறைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நிறைய ஸ்கீம்ஸ் ஃபண்ட்ஸ் கொடுக்குது. பட் இந்த டிஃபென்ஸ் DRDO வந்து எக்ஸலண்ட்டாக they are supporting all the research faculties so that we are also uplifting the science and technology.